எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா யுனிவர்சிட்டி ஓப்பன் புக் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து யூஜி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இப்போ ரைட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் எக்ஸாமினேஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சாஃப்ட் காப்பி, ஹார்ட் காப்பியில் காலேஜுக்கு சென்ட் பண்ணதுக்கப்புறம் காலேஜில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஏயு அப்டேட் சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் கொடுக்குற அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. தென் மறக்காம நம்மளோட டெலகிராம் சேனல்லே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டான டயத்துக்கு வந்து சாஃப்ட் காப்பி வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ சாஃப்ட் காப்பி பார்த்தீங்கன்னா கூகுள் கிளாஸ் ரூம், ஜிமெயில் இல்லைனா மைக்ரோசாஃப்ட் இது மூலியமாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க. தென் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட் காப்பி வந்து காலேஜுக்கு வந்து சென்ட் பண்ணியிருப்பீங்க. சில ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா 1 வீக் எழுதின எக்ஸாமினேஷன்ஸை டோட்டலாக கம்ப்ளீட்டாக கொண்டு போய் போஸ்ட் பண்ணுவாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதியிருக்காங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் போய் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி போஸ்ட் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் பண்ணியிருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் எங்கே போஸ்ட் பண்ணியிருந்தாலும் உங்களோட ஹார்ட் காப்பி கரெக்டாக உங்கள் காலேஜுக்கு போயிடுச்சா அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நீங்கள் ட்ராக் பண்ணி மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட் காப்பி உங்கள் காலேஜுக்கு போனதுக்கப்புறம் உங்களோட சாஃப்ட் காப்பி ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. உங்கள் ஹார்ட் காப்பியும் சாஃப்ட் காப்பியும் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ எப்படி கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களோட சாஃப்ட் காப்பியில் அனெக்சர் 1 பேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. தென் நீங்கள் கரெக்டாக க்ராப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. நீங்கள் A4 ஷீட் டாப்லையும் பாட்டம்லையும் எல்லாம் எழுதியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. தென் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆன்சர் ஸ்கிரிப்டில் வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பி ஸ்கேன் பண்ணும்போது ஏதாவது நீங்கள் டிம்மாக ஸ்கேன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் டிம்மாக ஸ்கேன் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் வந்து அவ்வளோவா கிளியராக தெரியாது. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுவாங்க. தென் நீங்கள் சில பேஜஸ் வந்து லீவ் பண்ணியிருக்கீங்க எக்ஸாமினேஷன்ஸ் ரைட் பண்ணும்போது அப்படின்னா இன்பிட்வீனில் நீங்கள் லீவ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் எத்தனை பேஜ் எழுதியிருக்கீங்களோ அதாவது ஹார்ட் காப்பிலே நீங்கள் எத்தனை பேஜ் எழுதியிருக்கீங்களோ அதே அளவு சாஃப்ட் காப்பிலே நீங்கள் எழுதியிருக்கணும். ஸோ அது ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. தென் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஆன்சர் ஸ்கிரிப்ட் 2 ஆன்சர் ஸ்கிரிப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. இன்கேஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு சாஃப்ட் காப்பியில் இருக்க ஆன்சர் ஸ்கிரிப்ட்டும் ஹார்ட் காப்பியில் இருக்க ஆன்சர் ஸ்கிரிப்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா வந்து மால் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணிடுவாங்க. ஸோ இது உங்கள் காலேஜ்லேயும் வந்து புக் பண்ணி தான் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லா ப்ராசஸுமே வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களோட சாஃப்ட் காப்பி வந்து நீங்கள் எப்போ அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமிங் வந்து வெப் போர்ட்டலில் வந்து அப்லோட் பண்ணுவாங்க அண்ணா யூனிவர்சிட்டி போர்ட்டலில். தென் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட் காப்பி என்னைக்கு வந்துச்சு, ஸோ எத்தனை மணிக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுமே அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட் காப்பி எல்லாத்தையுமே அதாவது எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட ஹார்ட் காப்பியுமே ஒரே கவரில் வச்சு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டிக்கு சென்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணுற டியூட்டிக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதாவது பேப்பர் வேல்யூவேஷன் சென்டருக்கு போய் சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அங்கேருந்து தான் உங்கள் பேப்பர் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் காலேஜில் வந்து பண்ணுவாங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் ஏயு அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் உங்களுக்கு எங்கிட்ட ஏதாவது ப்ரைவேட்டாக டவுட் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கேன். யாருக்காவது வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஸோ மச்.